Hare Krishna devotees. Okay, sound okay, okay Mataji. Okay. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यकादे सताविनी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पति गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. स्क्रीन शेयर பண்றேன். Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இதுவரைக்கும் நம்ம பகவத்கீதையில கர்மயோகம் அப்படின்னு சொல்லப்படுகிற 6 சாப்டர்ஸ் முடிச்சோம். நேத்து பக்தி யோகத்துல ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு அடுத்த சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம். சோ கிருஷ்ணரை அடைதல் அப்படிங்கிற இந்த சாப்டர் பத்தி பகவான் நமக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னு ரீகேப்பிங்க கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. சோ அவரை பற்றி அறிவதனால் நமக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். பகவானுடைய ஆற்றல்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி அறிவு பார்த்தோம். அவர் நீரின் சுவையாக இருக்கிறார், நெருப்பின் அந்த வெப்பமாக இருக்கிறார், ஹீட்டா இருக்கிறார். அப்புறம் சூரிய சந்திரர்களின் ஒளியாக இருக்கிறார், ஓம் என்ற பிரணவ மந்திரமாக இருக்கிறார், ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கின்ற திறமையாக அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடையணும் அப்படின்னா என்ன குவாலிட்டிஸ் வேணும், எந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு எல்லாம் பகவான் சொன்னார். சோ அந்த மாதிரியான குவாலிட்டிஸை நம்ம விருத்தி செய்து கொள்ளணும். அடுத்தது தேவ மற்றும் தேவி வழிபாடு, டெமிகாட் வர்ஷிப் பத்தி சொன்னார் பகவான். அப்போ டெமிகாட் வர்ஷிப் பத்தி சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னார். இவங்களுக்கு எல்லா என்னென்ன மரியாதைகள் செய்யணுமோ அத்தனையும் நம்ம செய்யணும். அவங்களை எப்படி முறைப்படி வணங்க வேண்டுமோ அப்படி எல்லாம் வணங்கணும். ஆனா இவங்க கிட்ட நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடாது. எனக்கு இது கொடுங்க, எனக்கு அது கொடுங்க அப்படின்னு ஒரு கடைக்கு போய் எப்படி நம்ம லிஸ்ட் கொடுப்போம் அந்த மாதிரி நம்ம லிஸ்ட் கொடுக்க கூடாது. அது எல்லாமே நீர்க்குமிழி பலன்கள். என்ன கேட்கறதுனால நம்ம பகவான் ஹரிக்கிட்டேயே கேட்கலாம். ஏன்னா ஒரு அம்மாக்கு தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு
என்ன வேணும், எப்ப வேணும், அது குடுக்கணுமா, அந்த குழந்தைக்கு அது உடம்புக்கு ஒத்துக்குமா, ஒத்துக்காதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அம்மாக்கு தான் தெரியும். பக்கத்து வீட்டு அங்கிள் வந்து நம்ம குழந்தைக்கு வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்து குடுத்துட்டு போயிருவார். அந்த சமயத்துல குழந்தைக்கு சளியா இருக்கலாம், ஜுரமா இருக்கலாம். ஆனா பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு அது வந்து பெரிய விஷயமா தெரியாது. குழந்தையோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம். ஆனா ஒரு அம்மா வந்து கவனமா இருப்பாங்க. "இது சாப்பிடக்கூடாதுப்பா, இப்போ உனக்கு சளி பிடிச்சிருக்கு" அப்படின்னு எல்லாம் சொல்லி அத வந்து தடுத்துருவாங்க. கையில இருந்தா கூட அத வாங்கி வேற அம் அ வேற மாரி பேசி அத வந்து வாங்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் பகவானுக்கு நமக்கு எப்ப குடுக்கணும், எத குடுக்கணுமோ, குடுக்கணுமா, கூடாதா? இத குடுத்தா இவனுக்கு இது வந்து நன்மை பயக்குமா? அதையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து தான் வந்து பகவான் நம்மளுக்கு வந்து நம்ம கேட்கிறத குடுப்பார். கேட்கிறது எல்லாமே வந்து அவர் குடுத்துற மாட்டார். சோ அந்த மாதிரி ஒரு தாயை போல பரிந்து இல்லைங்களா? அந்த மாரி தாய் தான் வந்து பார்த்து, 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 பார்த்து செய்வாங்க. அந்த மாதிரி தான் பகவானும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ 7த் சாப்டர்ல இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து 8த் சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அர்ஜுனருக்கு நெறைய சந்தேகங்கள் இருக்குது. லாஸ்ட் 7த் சாப்டர்ல 2 ஸ்லோகங்கள்ல நெறைய புதுசு புதுசான விஷயங்கள வந்து பகவான் கிருஷ்ணர் சொன்னாரு. அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அர்ஜுனர் வந்து நமக்காகவே கேட்கிறார். நம்ம அப்படி கேட்போம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு விளக்குங்க. அப்படின்னு கேட்டா நம்மள யாராவது வேற மாரி அ தவறான புரிதல வந்து உட்படுத்திடக் கூடாது. நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூடாது. அதனால அவரே பகவான் வாயிலிருந்தே வரட்டும் ஆன்சர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவரே வந்து கொஸ்டின்ஸ் கேட்கிறாரு. 8 கேள்விகள் கேட்கிறாரு. கிம் தத் பிரம்மம்? பிரம்மம்னா என்ன? அதியாத்மம்னா என்ன? அதியக்னம்னா என்ன? அப்படின்னு நெறைய விஷயங்கள் கேட்பாரு. நம்ம அந்த ஸ்லோகம் பார்க்கும்போது பார்த்திடலாம். அது 1லிருந்து 4 வரைக்கும் இருக்கு. அப்போ பகவான் சொன்னாரு அந்த போன சாப்டர்ல, இறக்கும் நேரத்துல ஒருத்தன் வந்து என்ன நினைச்சான்னா, கண்டிப்பா அவன் என்னோட லோகத்துக்கு வந்துருவான் அப்படின்னு வந்து சொன்னாரு. அப்போ இறக்கும் நேரத்துல வந்து நான் எப்படி உன்னை நினைவு வைத்துக் கொள்வது கிருஷ்ணா? அப்படின்னு வந்து இப்ப வந்து கேட்கிறாரு. ஏன்னா நம்ம கேட்போம். அதனால நமக்கு பதிலா அர்ஜுனரே வந்து பகவான் கிட்ட கேட்டுட்டாரு. அதுதான் அந்த யோகமிஷ்டரா பக்தி அப்படின்னா என்ன? அதாவது இறக்கும் நேரத்தில் எப்படி உன்னை நினைவில் வைத்துக் கொள்வது? அதுதான் வந்து கேட்கிறாரு. இங்க வந்து 2வதுல 2nd பார்ட்ல தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. 3வது இதுல வந்து ஓம் இதி ஏகாக்ஷரம் பிரம்ம அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. இப்ப 4வது என்ன சொல்லப் போறார்? தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். சோ கிருஷ்ணரை எப்படி நினைவில் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். 14லிருந்து 16 வரைக்கும். அப்ப இந்த உலகம் வந்து எப்படிப்பட்டது? இந்த பௌதீக உலகம் வந்து துக்காலயம். அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா தற்காலிகம். பெர்மனன்ட் கிடையாது. டெம்பரவரி. சோ இங்க நம்ம எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் துன்பம் தான். சோ இந்த துக்காலயத்துல நம்ம இருக்கிறோம். ஆனா பகவானை வந்து சரண்டர் ஆகி நம்ம இங்கிருந்து தப்பித்து போக முடியும். இந்த துக்காலயத்திலிருந்து நம்ம வந்து விடுவித்துக் கொள்ள முடியும். சோ அடுத்தது வந்து பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். பொருள் உலகம்னா இந்த பௌதீக உலகம். இந்த 2த்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு வந்து 17லிருந்து 22 வரைக்கும் சொல்லப் போறார். பராஸ் தஸ்மாஸ்து பாவோ நியோ அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. கிருஷ்ணரை பெறுவதில், அதாவது கிருஷ்ணரை அடைவதில் அந்த பக்தியினுடைய உச்ச நிலை என்ன அப்படின்னு அத்யேதி தத் சர்வம் இதம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. இதையெல்லாம் பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த சொன்னேன் பாத்தீங்களா? போன 7வது சாப்டர்ல புதுசு புதுசான வார்த்தைகள் இருந்துச்சு. அது வந்து அர்ஜுனன் என்னன்னு கேட்க போறார் அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? இந்த 2 ஸ்லோகம் தான். இதுல பாருங்க பிரம்ம, அத்தியாத்மம், அதிதைவம், யதியக்னம், பிரயாண காலே இதெல்லாம் புதுசா இருக்கு. சோ இதெல்லாம் என்ன? இதை பற்றி எனக்கு விளக்குங்கள் அப்படின்னு தான் கேட்க போறாரு. மாதாஜி இந்த ஸ்லோகங்களை படிச்சிருங்க. जरामरणमोक्षाय माम् आश्रित्य यदन्ति ये ते ब्रह्म तद्विदुः कृत्स्नम् अध्यात्मं कर्म चाखिलम् साधिभूतादिदैवं मां साधियज्ञं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विदुर्युक्तचेतसः. हरे कृष्ण माताजी. இப்போ 8வது சாப்டர் வந்திருக்கோம். போன சாப்டர்ல பகவான் அந்த வார்த்தைகளை சொன்னதுனால இப்ப வந்து அர்ஜுனர் வந்து கேட்க போறார். தன்னுடைய டவுட்ஸ் எல்லாம் கேட்க போறார். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम
आदिभूतं च किं प्रोक्तम् आदिदैवं किम् उच्यते पढ़िए पढ़िए। आदियज्ञपदं कोत्र तेहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कदं नियोऽसि नियतात्मपि। हरे कृष्ण माताजी। माताजी உங்க வீடியோ ஆன்ல இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனாயிடுச்சா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனர் கேட்கிறார். அர்ஜுனர் வினவினார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? இங்க பாருங்க, கிம் தத் பிரம்ம, பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். கிம் தத் பிரம்ம, பிரம்மம்னா என்ன? கிம் அத்தியாத்மம், கிம் அத்தியாத்மம்னா என்ன? கிம்னா என்னன்னு அர்த்தம். அத்தியாத்மம்னா என்ன? கிம் கர்ம, கர்ம அப்படின்னா பலநோக்கு செயல்கள். அப்படின்னா யாவை, எதையெல்லாம் நீங்க பலநோக்கு செயல்கள்னு சொல்றீங்க? சோ இந்த அதிபூதம், அதாவது ஜடத்தோற்றம் என்ன? அதி தெய்வம் என்ன, அதாவது தேவர்கள் என்பவர்கள் யார், இதையெல்லாம் எனக்கு விளக்கமாக சொல்லுவீராக அப்படின்னு சொல்லி இந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்கிறார். அப்புறம் செகண்ட் ஸ்லோகத்துல பார்த்தா மதுசூதனரே அப்படின்னு இங்க பகவான பேசுறார். ஏன்னா மது என்ற அரக்கனை வதம் செய்தவர் பகவான். அதனால அவருக்கு மதுசூதனர் அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருக்கு. ஆனா யாகங்களின் தலைவர் யார்? அதியக்ன அப்படின்னு கேட்கிறார். யக்னங்களுக்கு யார்? இறைவன். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? நம்ம உடல்ல வசிக்கிறார் பரமாத்மா அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, அவர் எப்படி எங்களோட எல்லா உடல்லையும் வசிக்கிறார்? அப்போ பக்தி தொண்டுல ஈடுபடுகிறவர்கள், அதாவது பிரயாண காலே அப்படின்னா மரண காலத்தில், சோ அந்திம காலத்தில் அப்படின்னு அர்த்தம். சோ அந்திம காலத்தில் எவ்வாறு உங்களை நினைவில் வைத்துக் கொள்வது அப்படிங்கிற இந்த 8 கேள்விகளையும் பகவான் முன்னாடி இப்போ அர்ஜுனர் வச்சிருக்கார். இதுக்கு பகவான் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பிரம்மம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஆத்மா, ஜீவன், அழியாத வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். ஆதி ஆத்மா அப்படின்னா உடலினுடைய கட்டுப்பாட்டாளர். யார் நம்மளை கட்டுப்படுத்துகிறவர்கள்? அந்த ஆத்மாவும் கட்டுப்படுத்துறார், உள்ள பரமாத்மாவும் இருக்கிறார். சரிங்களா? இது ஜீவனின் இயல்பு. சோ ஆத்மா கட்டுப்படுத்துகிறார். கர்மா அப்படிங்களா என்ன? நம்ம செய்கின்ற செயல்கள். அந்த செயல்கள் மூலமாக நமக்கு பாவமும் வரும், புண்ணியமும் வரும். அந்த பாவ புண்ணியத்தை அனுபவிக்க நம்ம இன்னொரு உடல் எடுப்போம். அதனாலதான் பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த பொருள் உலகத்துல வாழ்வதற்கு ஏற்ற உடலை பெறுவதற்கு வழிவகுக்கிறது இந்த கர்மாக்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஆதி பூதா அப்படின்னா இந்த பொருள் இயற்கை, அதாவது இந்த நேச்சர், பிரகிருதி. அப்புறம் ஆதி தெய்வா அப்படின்னா என்ன அப்படின்னா பகவானுடைய விஸ்வரூப தோற்றம். விஸ்வரூபம்னே ஒரு சாப்டர் இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். இல்லைன்னா கூட நீங்க பிக்சர்ல பகவானுடைய விஸ்வரூப தோற்றத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல 30 கோடி தேவர்களும் இருப்பாங்க. அப்புறம் எல்லா மிருகங்கள், பாம்புகள், அப்புறம் மலைகள், கடல்கள் எல்லாமே எல்லாமே இருக்கும் அந்த தோற்றத்துல. அதுதான் உச்ச தேவன். சோ அவருடைய அந்த யூனிவர்சல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, விஸ்வரூப தோற்றம். அப்புறம் அதியக்ன அப்படின்னா யாருன்னா ஒவ்வொருவத்து மனசிலும் இருக்கிற பரமாத்மா தான் அதியக்ன அப்படின்னு சொல்லப்படுகிறார். ஆதியாச்சன அப்படின்னா அனைவருடைய இதயத்திலும். எங்கே வசிக்கிறார் அந்த பரமாத்மா? எங்கே வசிக்கிறார்? அவருடைய இருப்பிடம் எது? எல்லாருடைய இதயத்திலும் வசிக்கிறார். இறைவன் இறக்கிற நேரத்துல அந்த காலேச்சமாமேவ, சோ அந்த மரண நேரத்தில் பகவானை எப்படி நினைவில் வைத்துக் கொள்வது? அது ஒரு நாள்ல கைவராது. வாழ்நாள் முழுக்க பயிற்சி செஞ்சா மட்டும்தான் பகவானை அந்திம நேரத்தில் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது இங்க நம்ம தெரிஞ்சுட்டோம். இப்போ பகவான் அதற்கு பதில் சொல்ல போறார். மாதாஜி படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சமஞ்சிதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா
அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். சோ பிரம்மன் எனப்படுவது அழிவற்றது. நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. நம்மளுடைய ஆத்மாவுக்கு வந்து அழிவே கிடையாது. நம்ம இறக்கும் போது நம்முடைய உடல் தான் அழிகிறதே தவிர அந்த ஆத்மா பரமாத்மாவோட 2 பேரும் வெளியேறிடுவாங்க. வெளியேறி பகவான் கிட்ட போய் நிற்பாங்க. அப்போ நமக்கு மனசிலே என்ன ஆசைகள் எல்லாம் வந்து இன்னும் அனுபவிக்கப்படாமல் இருக்கிறதோ அந்த ஆசைகளுக்கு ஏற்ப நம்முடைய கர்மாக்களுக்கு ஏற்ப, கர்மானா பாவ புண்ணியங்கள், சோ அதுக்கேற்ப பகவான் அந்த ஆத்மாக்கு இன்னொரு உடலை தருவார். அது நாய் உடலா இருக்கலாம், பன்றி உடலா இருக்கலாம், பூனை உடலா இருக்கலாம், மரமா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், தேவர்களா இருக்கலாம், நமக்கு தெரியாது. நம்மளுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப, நம்முடைய நிறைவேறாத ஆசைகளுக்கு ஏற்ப இன்னொரு உடம்பு கிடைக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பிரம்மன் என்பது அழிவற்றது. அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அதியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். சோ அததான் வந்து அதியாத்மா, அந்த ஜீவாத்மாவை நம்ம கூப்பிடுறோம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், அதாவது நம்மளுடைய கர்மாக்கள், நம்ம செய்கின்ற செயல்கள் தான் பலநோக்கு செயல்கள், இல்லைன்னா கர்மா என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த இடத்துல பதில் சொல்லியிருக்கிறார். இன்னும் பதில் முடியல. இன்னும் அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம். மாதாஜி படிங்க. அதிபூதம் ஷரோபாவஹ புருஷச்சாதிவைவதம் அதியஜ்ஞோஹம் ஏவாத்ர தேஹே தேஹ ப்ருதாம்பர. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, உடல் பெற்ற ஆத்மாக்களில், சோ ஒரு ஆத்மா உடலை பெற்றிருக்கிறது. சோ அந்த ஆத்மா எப்போதும் மாறிக்கொண்டுள்ளே உள்ள பௌதீக இயற்கை ஆதிபூதம் எனப்படுகிறது. சோ இந்த இயற்கை எப்படி இருக்கிறதுனா மாறிக்கிட்டே இருக்கிறது இல்லைங்களா? சோ நம்ம ஒரு ஊருக்கு போறோம், ஒரு 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே ஊருக்கு போனா அதே மாதிரி இருக்கான்னு பார்த்தா இல்ல, நிறைய சேஞ்சஸ் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த இயற்கையிலும் கூட நிறைய சேஞ்சஸ் எப்போதும் மாறிக்கொண்டுள்ளே இருக்கிற இந்த இயற்கைக்கு என்ன பேரு அப்படின்னா ஆதிபூத அப்படின்னு பேரு. அப்போ சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் ஆதி தெய்வ அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆதிபூதம் அப்படின்னா மாறிக்கொண்டே இருக்கின்ற இயற்கை, ஆதி தெய்வ அப்படின்னா பகவானுடைய விஸ்வரூபம். அப்போ உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான், பகவான் எல்லாரோட மனசிலும் என்னவா இருக்கிறார்? பரமாத்மாவாக இருக்கிறார். அப்போ அதியக்ன யாகத்தின் இறைவன். அப்போ அந்த பரமாத்மா தான் அனுபவிப்பாளர், யாகங்களின் அனுபவிப்பாளர். அதனால அதியக்ன என்று சொல்லப்படுகிறார். சோ முதல்ல 2 கொஸ்டினுக்கு பதில் சொன்னார். ஆத்மானா என்ன, பிரம்மன்னா என்னன்னு சொன்னார். அப்புறம் கர்மானா என்னன்னு சொன்னார், ஜீவாத்மா. அப்புறம் இப்ப என்ன சொல்லியிருக்கிறார்? அதிபூத, அதிதெய்வ, அதியக்ன அப்படின்னு என்னன்னு சொல்லியிருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், மாறிக்கொண்டே இருக்கின்ற இயற்கைக்கு பெயர் வந்து ஆதிபூத. விஸ்வரூப தரிசனத்துக்கு பேர் வந்து அதிதெய்வ. அது அந்த விஸ்வரூப தரிசனத்திலே எல்லாருமே அடங்கி இருப்பாங்க. அப்புறம் அதியக்ன அப்படின்னா பகவான் பரமாத்மாவாக எல்லாருடைய மனசிலும் வீற்றிருக்கிறார். எங்கே இருக்கிறார்? எல்லாருடைய மனசிலும் வீற்றிருக்கிறார். அந்த பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிற அவர் வந்து யாகத்தை அனுபவிக்கிறவர். சோ அவருக்கு பேரு அதியக்ன அப்படின்னு பேரு. யக்னம் அப்படின்னா யாகம் அப்படின்னு அர்த்தம். படிங்க மாதாஜி. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஃ பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த காலே ச மாம் ஏவ இறக்கும் தருவாயில், அந்திம காலத்தில் அப்படின்னு அர்த்தம். மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை, அதாவது பகவானுடைய லோகம், பகவானுடைய திருநாடு பூலோக விருந்தாவனத்தை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. சோ இறுதி நேரத்துல யார் வந்து பகவானை வந்து மனசார நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அதுல எந்த எல்லளவும் சந்தேகம் கிடையாது. பகவானுடைய நாட்டை, திருநாட்டை எத்திர சம்சய, கொஞ்சம் கூட சந்தேகமே இல்ல. சம்சயன சந்தேகம், எத்திர சம்சய, சோ சந்தேகம் இல்லாமல் என்னுடைய திருநாட்டை அடைகிறார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த பிக்சர்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா பீஷ்ம தேவர் தன்னுடைய மரணப்படுக்கையில இருக்கிறார். தன்னுடைய மரணப்படுக்கையில பாருங்க, அவர் வந்து நாராயணரை வந்து நினைச்சிட்டு இருக்கிறார். சோ பகவான் கிருஷ்ணர் வந்து முன்னாடியே இருக்கிறார். பகவானை வந்து அவர் வந்து தியானம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். சோ இந்த மாதிரி மரணப்படுக்கையில இருக்கிறவங்க
வந்து யார் வந்து பகவானை நினைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு. ஆனா இது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னா நம்முடைய செயல்கள் எல்லாமே எல்லாமே வந்து செயலிழந்து போயிருக்கும். நம்முடைய நினைவு தப்பி போயிருக்கும். அந்த நினைவே தப்பி போயிடுச்சுன்னா நம்ம எப்படி பகவானை நினைவில் வைத்துக் கொள்வது? அதுதான் வந்து சொல்றார் பகவான். அதற்கு அவன் ஒரு தூய பக்தனாக இருந்தால், பரம பக்தனாக இருந்தால், என்னுடைய நினைப்பை வந்து நானே அவன் மனசுக்குள்ள உருவாக்குவேன். நானே வந்து என்னை ஞாபகப்படுத்துவேன் வந்து ஒரு இடத்துல சொல்லுவார் பகவான். சோ அந்த மாதிரி பகவானை வந்து எந்நேரமும் அவருடைய நினைவிலே லயித்துக் கொண்டிருக்கிற பக்தர்களுக்கு நிச்சயமாக மரண நேரத்திலும் அவருடைய நினைவு இருக்கும் அப்படிங்கிறதுதான். இங்க ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து இங்க ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. அகானி அகானி பூதானி கச்சந்திக யமாலயம் சேஷாஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் மதகரம். சோ ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஒரு செகண்ட்ல இந்த உலகத்துல எத்தனை பேர் இறக்குறாங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான நூறாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இறந்துகிட்டேதான் இருக்காங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வந்து ஏதோ ஒருத்தங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ, ரிலேட்டிவ்ஸோ, ஃப்ரெண்ட்ஸோ யாரோட டெத்துக்கு போனாலும் நம்ம அவங்கள பார்த்து பரிதாபப்படுறோம். ஐயோ இவங்க நல்லவங்களாச்சே போயிட்டாங்களே அப்படின்னு எல்லாம் பரிதாபப்படுறோம். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை நாம மறந்துட்டோம். நமக்கும் கத்தி மேல தொங்கிட்டு இருக்கு. மரணம் எந்த நிமிடத்திலும் வந்து நமக்கு சம்பவிக்கலாம். அப்படிங்கிற அந்த அற்புதமான விஷயத்தை, ஆச்சரியமான விஷயத்தை நம்ம சுத்தமா மறந்துட்டு, நம்ம என்னமோ மரணமே அடையாத நித்தியமான நிலையானவர்களாக நம்மள நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காக வந்து பரிதாபப்பட்டுட்டு இருக்கோம். இதுதான் வந்து ரொம்ப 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 ஆச்சரியமான விஷயம். இந்த நம்ம பிக்சர்ல யார பாக்குறோம் அப்படின்னா, பஞ்ச பாண்டவர்கள் ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ரொம்ப தாகம் எடுக்குது. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, பீமன் நான் போய் தண்ணி கொண்டு வர்றேன் அப்படின்ட்டு போறார். போனவர் வந்து அங்கே வந்து தெளிவான ஒரு ஏரி. அந்த ஏரியில போய் தண்ணி எடுக்கலாம், குடிச்சிட்டு தண்ணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு கீழே குனியும் போது அங்க ஒரு யட்சகன் தோன்றுகிறான். அவன் வந்து சொல்றான், நீ வந்து இந்த ஏரி வந்து எனக்கு சொந்தமானது. நீ வந்து இதுல தண்ணி குடிக்க முடியாது. இதுல தண்ணி குடிக்கணும்னு நினைச்சேன்னா நான் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீ பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா கொஸ்டின்ஸ்க்கு நீ பதில் சொல்லாம நீ குடிச்சனா நீ இறந்து போயிடுவ அப்படிங்கிறான். அப்போ இப்படி கேட்கும்போது பீமன் வந்து அதை வந்து சட்டை பண்ணாம, ஏன்னா ரொம்ப தாகமா இருக்கிறதுனால குடிக்கிறார். குடிச்ச உடனே இறந்து போயிருக்கார். அதே மாதிரிதான் மத்த எல்லாருமே போறாங்க, இறந்துடுறாங்க. கடைசியில வந்து தர்மர் போறார். தர்மர் போகும்போது எல்லாரும் இப்படி படுத்திருக்கிறத பாக்குறார். உடனே ரொம்ப அவரு இதுவாயிட்டாரு. சோ ஆமா என்ன அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் அதே யட்சகன் தோன்றான். வந்து இதே கொஸ்டினை கேட்கும்போது, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது ஒரு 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 நிமிடமும் இத்தனை உயிரினங்கள் இறந்து கொண்டே இருந்தாலும் கூட அதை பார்க்கின்ற மற்ற மக்கள் வந்து தனக்கு இது நேராது அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு வந்து ரொம்ப கரெக்டான விடைய சொன்ன உடனே அந்த உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து என்னுடைய சகோதரர்களை எல்லாம் உயிர்ப்பித்து தர வேண்டும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அப்ப அந்த எச்சகன் யாருன்னா யமதர்மராஜா. சோ அவர் வந்து அதே மாதிரி அந்த சகோதரர்களை எல்லாம் வந்து உயிர்ப்பித்து தருகிறார். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாதாஜி படி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் त्यजत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भावभाविदः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம உங்களுக்கு இந்த ஸ்டோரி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பரதமுனி அவர் வந்து மானோட நினைவிலேயே இருந்தார். அப்புறம் வந்து இறந்துட்டார். அப்புறம் மானாகவே பிறந்தார் அப்படின்னு மாதாஜி உங்களுக்கு கதை சொன்னாங்க, ஹேமலதா மாதாஜி. அதுக்கான பிக்சர் தான் இங்க கொடுத்திருக்காங்க. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ, இந்த பரதமுனி என்ன பண்ணினார்? மான நினைச்சிட்டு இருந்தார் உடலை விடும்போது. அவர் வந்து அதே மாதிரி அந்த நிலையை அவன் அடைகிறான். சோ உடலை விடும்போது நம்ம எதை நினைச்சிட்டு இருக்கோமோ, நம்மளுடைய பெட்டாக நினைச்சிட்டு இருந்தா நம்ம பெட்டாகவே பிறக்கிறோம். இல்ல நம்ம வேற ஏதாவது விஷயங்களை நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, வேற யாரையாவது நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதே மாதிரி பிறக்கிறோம். சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பகவானை நினைச்சிட்டா பகவான் கிட்டயே போய் சேர்ந்துடலாம்
அப்படிங்கிறது இங்கே இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நிரூபிக்கப்படுகிறது. சோ எம் எம் வாவி ஸ்மரன் பாவம் தைஜத் அனே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதாதத் பாவ பாவிதாக. சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம இந்த விஷயத்த தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அதுதான் அந்த பரத மகாராஜருடைய அந்த கதை தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து மாதாஜி வந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு வேறொரு கதை சொல்லுவாங்க, அஜாமிலனுடைய ஸ்டோரிய சொல்லுவாங்க. நீங்க அந்த ஸ்டோரிய தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்லோகத்தை படிங்க மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மரயுத்ய ச மய்யர்பித மனோ புத்திர் மாம் ஏவ விஷ்யஸ்ய சம்சயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில், அதாவது அவருடைய சுயம் ரூபத்துல, 2 கை ரூபத்துல எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. என்ன நினைச்சுட்டு நீ போர் செய் அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து நான் செய்யறேன் நீ நினைக்காத, என்னுடைய கருணையினால நீ செய்யற அப்படின்னு நினைச்சுட்டு செய். உன்னுடைய மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்துவதன் மூலமாக நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. சோ பகவானை அடைவதற்கு அவரே வந்து வழி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. சோ நம்ம என்ன செஞ்சாலுமே, நம்ம சமைச்சிட்டு இருந்தாலும் சரி, வீட்டை மாப் போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர்ல ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பகவானை வந்து நினைச்சுக்கிட்டே நம்ம செய்யும் போது நம்மளோட கடமைய கிருஷ்ண உணர்வோடு செய்யறோம். அது என்னவா மாறிடுச்சு? சாதாரண கர்மா கிருஷ்ண கர்மாவா மாறிடுச்சு. சோ சமைச்சிட்டு இருந்தாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, பகவான் கிட்ட நம்மளுடைய செயல்களை அர்ப்பணிச்சிடுறோம். நம்ம என்ன விஷயங்கள் செய்தாலுமே, நம்ம எங்கேயாவது போறோம், யாருக்காவது உதவி செய்யறோம் அப்படின்னா, நான் செய்யறேன்னு நினைக்க கூடாது. பகவானே, நான் ஒரு கருவி, உங்களுடைய கருவி, நீங்க சொல்றதுனால நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ப்பணிச்சு செய்யணும். சோ நம்மளுடைய மனசு புத்தி எல்லாமே பகவானால நிரப்பப்பட்டிருக்கணும். எப்படி காற்று இந்த எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கோ அந்த மாதிரி பகவான் நம்ம மனசு முழுக்க வியாபிச்சு இருக்கணும். அந்த மாதிரி நிலைநிறுச்சுன்னா நீ வந்து என்கிட்ட வந்து சேர்றதுல சந்தேகமே கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்யாச யோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தான் சிந்தையன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறளாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். சோ பகவானை வந்து முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு, பகவான் தான், யாரையுமே வந்து நம்ம வந்து ராம பரமாத்மா அப்படின்னு சொல்றோமா, விநாயக பரமாத்மா அப்படின்னு சொல்றோமா, ஈஸ்வர பரமாத்மா அப்படின்னு சொல்றோமா? பகவான் மட்டும்தான் பரமாத்மா, அப்படி கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா அவர் மட்டும்தான் எல்லாரோட மனசுலயும் பகவான் நிலைச்சு இருக்கிறார் பரமாத்மாவாக. அதனாலதான் அவரை பரமாத்மா அப்படின்னு சொல்றோம். அந்த பரமாத்மாவை வேற எங்கேயும் தேட வேண்டாம், நம்ம மனசுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறார். அவரையே எப்போதும் நினைச்சிட்டு நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை அப்படியே செய்து கொண்டே இருந்தா அது வந்து நம்மளுடைய ஹேபிட்டா மாறிடும். அப்படி பயிற்சி செய்பவன் பார்த்தனே, பார்த்தனேனா பார்த்திபனே, யார கூப்பிடுறார்? அர்ஜுனரை கூப்பிடுறார். சோ நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். அப்பியாச யோக யுக்தேன, அப்பியாசம் அப்படின்னா பயிற்சி. சோ அந்த பயிற்சியை மேற்கொள்பவன், எப்படி பகவான் நம்முடைய செயல்களை செய்து கொண்டே பகவான நினப்புல இருக்கிறது அப்படிங்கிற அந்த பயிற்சியை மேற்கொண்டவன் சந்தேகமே இல்லாம என்கிட்ட வந்து சேர்றான் அப்படின்னு இங்க பகவான் வந்து உறுதியா சொல்லி இருக்கிறார். இந்த கதைய வந்து ஹேமலதா மாதாஜி வந்திருக்காங்களா? மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப மாதாஜி வந்து உங்களுக்கு இந்த கதையை சொல்லுவாங்க. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து இந்த கதை. இந்த மாதாஜி இந்த கதை சொல்லும் போது நான் இந்த ஸ்லைட்ஸ போடுறேன். நீங்க இது வந்து ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணாம இருங்க இன்னைக்கு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாத்மாதமசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசः பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் அறிந்தவர்,
மிகவும் பழமையானவர். பகவானை பத்தி சொல்றாங்க இங்க. கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துகளுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். எப்படி என்ன நினைச்சுக்கிட்டு பகவானை தியானம் செய்யணும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 1 minute. சோ எல்லாம் அறிந்தவர் நம்ம பார்த்தோம். அவர் முக்காலமும் உணர்ந்தவர். நம்மளுடைய கடந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும், எதிர்காலமும் தெரியும். சோ அதுவும் யாரோ ஒருத்தரை பத்தி 2 பேர்த்த பத்தி கிடையாது. எல்லா ஜீவராசிகளை பத்தியும் எல்லா விஷயங்களும் தெரியும். நம்ம நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, ஆனா பகவானுக்கு தெரியும். சோ மிக பழமையானவர். இவர் எப்ப பிறந்தார், எப்ப தோன்றினார் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. அதுதான் பழமையானவர். கட்டுப்படுத்துபவர். இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்து அதை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவர் யாரு அப்படின்னா கண்ட்ரோல் பண்றவர், கண்ட்ரோலர் பகவான் கிருஷ்ணர் தான். அப்போ அணுவை விட சிறியவராகவும் இருப்பார். அப்போ மிக பெரிதாக வளர்ந்து கொண்டும் போவார். அந்த மாதிரி ரொம்ப சின்னவர். ஏன்னா அணுவினுடைய அந்த பரமாத்மாவுடைய சைஸ் நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிறவர். சோ பரமாத்மா யாரு? பகவான் கிருஷ்ணருடைய அம்சம். சோ அது எப்படிப்பட்டது? அணுவை விட சிறியவர் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். எல்லாவற்றையும் பராமரிப்பவர், மெயின்டைன் பண்றவர் யாரு? அவர்தான். எல்லா பௌதீக கருத்துகளுக்கும் அப்பாற்பட்டவர். சோ இவரை பத்தி யாராவது நம்ம கருத்து சொல்ல முடியுமா? முடியாது. அப்படியே சொன்னாலும் அது தவறானதாகதான் இருக்கும். ஏன்னா இவரை புரிந்து கொள்ளவே நம்மளால முடியாது. அச்சிந்திய அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எல்லையற்ற ஆற்றல்களை உடையவர். இவருடைய ஆற்றல்கள் இவருக்கே என்னன்னு ரொம்ப தெரியாத மாதிரி அவ்வளவு கணக்கில்ல அடங்காததாக இருக்கிறது. சோ ரூபமுடைய நபர். இவருக்கு உருவம் இருக்கிறதா? இருக்கிறது. அவர் சூரியனை போன்று பிரகாசமானவர். இவருடைய அந்த ரூபத்திலே இருந்து ஒரு பிரகாசம் வெளிப்படுகிறது. அதுக்கு பேர் தான் பிரம்மஜோதி. சோ அந்த அளவு பிரகாசமானவர். இந்த ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். இந்த ஜட இயற்கையை படைச்சது அவராக இருந்தாலும் இவர் இதுக்கெல்லாமே அப்பாற்பட்டவராக, ஒரு சுதந்திரமானவராக, பரமபுருஷ பகவானாக இருக்கிறார். இப்படி நினைச்சுதான் நம்ம மனசுல தியானம் பண்ணணும் அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஒரு சமயத்துல பூமியில நிறைய அக்கிரமங்கள் பெருகி ரொம்ப அந்த கலியுகம் ஆரம்பமாச்சு. அப்போ அக்கிரமங்கள் ரொம்ப பெருகி இருந்தது. அதை பார்த்துட்டு பூமி என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னால இதை தாங்கவே முடியலன்னு அழுகுறாங்க பூமாதேவி. அப்போ இந்த அசுரர்கள்னால பேரிடர்கள் ஏற்படுகிறது. நிறைய இந்த தேவர்கள் இந்த யத்னங்கள் எல்லாம் செய்யும் போது அவங்க இறைச்சிகளை எல்லாம் வீசி அந்த யாகங்களை எல்லாம் தடுக்கிறாங்க. எத்தனை முடியுமோ அத்தனை கஷ்டங்களையும் அவங்க தர்றாங்க. அப்போ அந்த அசுர மன்னர்களால நிறைய அக்கிரமங்கள் நடக்கும் போது பூமி தாயார் ஒரு பசுவின் வடிவாக இருக்கிறார். அப்போ போய் பிரம்மா முன்னாடி நின்று கண்ணீர் வடிக்கிறாங்க. ஐயோ என்னால இதை தாங்கவே முடியலையே அப்படின்ட்டு. அப்போ பிரம்மா என்ன பண்றாரு அப்படின்னா, விஷ்ணு கிட்டதான் நம்ம போய் இதை முறையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். விஷ்ணு பார்க்க போறார். அவங்க கிட்ட போகும்போது எப்படி போகணும் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம ஒரு மினிஸ்டர் பார்க்க போறோம், ஒரு சீஃப் மினிஸ்டர் பார்க்க போறோம், இல்ல மோடிஜி பிரைம் மினிஸ்டர் பார்க்க போறோம் அப்படின்னா அதுக்கு தனியா புரோட்டோகால் இருக்கு இல்லைங்களா? இவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தாண்டிதான் நம்ம அவங்கள போய் பார்க்க முடியும். அந்த மனிதர்களாகிய சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டருக்கே இந்த மாதிரி இருக்கும்போது பகவானுக்கும் அதை விட நிறைய கெடுபிடிகள் அந்த மாதிரி எல்லாம் புரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? பகவான் கிட்ட ஒரு செய்தியை சொல்லணும், ஏதாவது ஒரு முறையிடணும் அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து போய் பார்க்கடல் ஓரத்துல அங்க உட்கார்ந்து பகவானை நினைத்து தியானம் பண்ணுவாங்க. அப்போ பகவானை நினைச்சு தியானம் பண்ணும் போது பகவான் பிரம்மா அவங்களுக்கு தலைவராக இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ பிரம்மா எல்லாருமே சேர்ந்து தியானம் பண்ணி புருஷ சூக்தம் பாடுவாங்க.
அப்போ பகவான் இவங்களுக்கு அசரீரி மூலமாக இவங்களுக்கு வந்து என்ன தேவையோ, என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்களோ, இவங்களுடைய என்ன சந்தேகம் கேட்கிறாங்களோ, அசரீரி மூலமாகவோ இல்ல அவர் வந்து இந்த மாதிரி அவராகவே பார்க்கடல்ல தோன்றியோ வந்து பதிலளிப்பார் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, விலாச விரிவாக்கம், விலாச வகை, பிரபவ விலாச முதல் 4 விரிவுகள் பலராம பகவானிடமிருந்து வைபவ பிரகாச. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் தான் மூலம், அவர்கிட்ட இருந்துதான் அவருடைய அவதாரங்கள் எல்லாம் தோன்றுகின்றன. அந்த அவதாரங்களை வந்து 2 வகையா பிரிக்கலாம். விலாச வகை, வைபவ பிரகாச அப்படின்னு, பிரபவ விலாச, வைபவ பிரகாச அப்படின்னு 2 வகையா பிரிக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் தோன்ற அந்த 4 பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலராமர், அப்புறம் வந்து வசுதேவர், சங்கர்ஷர், பிரத்யும்னர், அனியுக்தர், இந்த மாதிரி நிறைய பேர் தோன்றாங்க இல்லைங்களா? சோ அந்த ஃபர்ஸ்ட் தோன்றுகின்ற அந்த 4 பேர் வந்து விலாச விரிவாக்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ பலராம பகவானிடமிருந்து தோன்றியவர்கள் வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன், அனிருத்தர். அப்புறம் மத்த அவதாரங்கள் எல்லாமே பிரபாவ வெளிப்பாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ இந்த வைபவ ஆற்றல்கள் மிக்கவை, ஃபர்ஸ்ட் தோன்றவங்க ஆற்றல் மிக்கவர்கள். வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. அந்த சக்தி வந்து முதல்ல தோன்ற 4 பேருக்கும் மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ எனர்ஜி லெவல் தான் கொஞ்சம் கம்மியா இருக்குமே ஒழிய, பகவான் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவர்கள் தான் இந்த எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தியின் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். சோ இந்த மகாத்மாக்கள், அதாவது யோகிகள், சன்னியாசிகள், இத வந்து துக்காலயம், இந்த பூமியில நம்ம பறந்துட்டோம், இது துக்காலயம், இது தற்காலிகமானது, இங்கே வந்து நிரந்தர இன்பம் கிடையாது, எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பகவானை அடையும் வழியை தெரிந்து கொண்டு அவர்கள் வந்து பகவான் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் பிறவி எடுத்து கீழே வருவாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, அவங்களுக்கு பக்குவம் அடைந்து விட்டார்கள். ஏன்னா இது துக்காலயம், எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் துன்பம் நிறைந்தது. ஏன்னா எப்படி நம்மளுக்கு துன்பம் வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம நினைக்காம சந்தோஷமா இருந்துகிட்டே இருப்போம். ஆனா நம்மளுக்கு தலைக்கு மேல ஒரு துன்பம் வந்திருக்கும். சோ அந்த காட்டுக்குள்ள வந்து ரீசனே இல்லாம தீ பத்திக்குது பாத்தீங்களா? அப்புறம் அந்த தீ வந்து அப்படியே பரவி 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 கொழுந்து விட்டு எரியும். அந்த மாதிரிதான் இந்த பௌதீக உலகம் கூட. ஏதோ கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே அடுத்த ஒரு பெரிய துன்பம் வந்துருது. சோ அந்த மாதிரிதான் என்ன ரீசன்னே நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம ஏதோ ரீசன் இருக்கு, ஆனா நம்மளுக்கு இப்ப தெரியாது. நம்ம என்னைக்கோ என்னமோ செஞ்சு வச்சிருக்கோம், அததான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு இப்ப அந்த ரீசன் தெரியாததுனால, காரணமே தெரியாம நம்மளுக்கு துன்பம் வருகிறதே அப்படின்னு நம்ம வந்து ஒரு மயக்கத்துல இருப்போம். சோ அந்த மாதிரி இல்லாம இந்த மகாத்மாக்கள் பக்குவமானவர்களாக தங்களை ஆக்கிக்கொண்டு பகவானை சென்று அடைந்து விட்ட பிறகு அவர்கள் ஒருபோதும் மீண்டும் திரும்பி இந்த பௌதிக உலகத்துக்கு பிறவி எடுத்து வருவதே இல்லை. அவர்கள் பிறவி பெருங்கடலை கடந்தவர்கள். படிங்க. புனர் ஆவர்தினோர்ஜுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம், ஜட உலகில் மிக உயர்ந்த லோகம் எதுனா பிரம்மலோகம், சத்தியலோகம்னு கூட சொல்லலாம். அங்கிருந்து மிகவும் தாழ்ந்த உலகம் நரகலோகம் கீழே இல்லைங்களா? அப்போ இந்த நம்ம பார்க்க போறோம் என்னென்ன உலகங்கள் இருக்குதுன்ட்டு. அப்போ இந்த உலகங்கள் எல்லாமே மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரைக்கும் பிறப்பு இறப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. பிறப்பு இறப்பு நடந்து கொண்டே இருக்கிறதுனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம்.
சோ இந்த இடங்கள் எல்லாமே பிறப்பு நிறைந்த இடங்கள், இன்ப துன்பங்கள் நிறைந்த இடங்கள். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. என்னை வந்து சேர்ந்துட்டா அப்படின்னா அவனுக்கு மறுபிறப்பி இல்லை, மறுபிறப்பே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கத்துக்கு போனாலும் நம்மளுடைய புண்ணிய பலன்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கீழே தான் வரணும். பூமி எடுத்துக்கோங்க, இங்க கலவரம் நிறைந்திருக்கிறது. நரகம் எடுத்துக்கோங்க, ரொம்ப கொடுமையானது. சோ இங்க எல்லாமே இன்பமும் துன்பமும் கலந்தது, பிறப்பும் இறப்பும் நிறைந்தது. பகவானுடைய அந்த லோகம் மட்டும்தான் நிரந்தரமானது, நித்தியமானது. 17, 18, 19 படிச்சிருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர் யத்ரஹ்மனோ விதுல் ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் ஹோராத்ர விதோ ஜனாஹ அவ்யக்தாத்யக்தய சர்வாஹ பிரபவந்த்யஹ ஆகமே ராத்யாகமே பிரலியந்தே தத்ரைவாப்யக் சம்யகே பூதக்ராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ரியகா ஆகமே வசஃப் பார்த்த நபவத்யஹர் ஆகமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். நம்ம அந்த பிரம்மாவோட ஆயுட்காலம் பார்க்கும்போது பார்த்தோம் 1000 யுகங்கள். 1000 யுகங்கள் என்னென்ன அப்படின்னா சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சோ இந்த மாதிரி 1000 யுகங்கள் வந்து ஒரு சைக்கிள். அந்த ஒரு சைக்கிள் தான் பிரம்மாவினுடைய ஒரு பகல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இன்னொரு 1000 யுகங்கள் கடந்தால்தான் பிரம்மாவினுடைய ஒரு இரவு. அப்போ எத்தனை நீண்ட காலம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம், அவருடைய பகலும் இரவும். அப்போ பிரம்மாவினுடைய பகல் தோன்றும் போது 1000 யுகங்களுக்கு ஒரு முறை ஜீவாத்மாக்கள் அவ்யக்த நிலையில் இருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். இப்போ இந்த ஜீவாத்மாக்கள் இருக்கிறாங்க. பிரம்மாவினுடைய ஒரு பகல் முடிய போகுது அப்படின்ன உடனே பகல் தோன்றி இருக்கிறது, பகவானுடைய நம்ம பிரம்மாவினுடைய பகல் தோன்றி இருக்கிறது அப்படின்னு உடனே இந்த ஜீவாத்மாக்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா பகவானுடைய வயிற்றிலே போய் ஒன்று விட்டார்கள். பிரளயம் நடக்கும் போது எல்லா உயிரினங்களும் பகவானுடைய வயிற்றிலே பிரளயம் நடக்கும் போது போய் ஐக்கியமாகிவிட்டன. அப்போ பிரம்மா உறக்கத்திலிருந்து விழித்து எழுகிறார். அவருடைய பகல் ஆரம்பமாகும் போது இந்த ஜீவாத்மாக்கள் பகவானுடைய அந்த வயிற்றிலே இருந்து உறக்க நிலையிலே இருந்து எல்லாருமே வந்து தோன்ற ஆரம்பிக்கிறார்கள். அவர்களை படைக்க ஆரம்பிக்கிறார் பிரம்மா. அப்புறம் 1000 யுகங்கள் கழிச்சு அதே பிரம்மா அவருடைய இரவு வருகிறது. அப்போ இந்த படைக்கப்பட்ட உயிரினங்கள்ல யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே மறுபடியும் எங்க போறாங்க, பகவானிலே போய் அவ்யக்தத்துடன், அதாவது பகவானுடைய வயிற்றிலே போய் ஐக்கியமாகி விடுகிறார்கள். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். அவருடைய இரவு வரும்போது அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். சோ அதுதான் இங்க இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பகல் வரும்போது அவரை ஜீவாத்மாக்களை படைக்கிறார். அவருடைய இரவு வரும்போது அவர்கள் எல்லாமே பகவானோடு போய் ஒன்றி அந்த அவ்யக்தத்தோடு இணைந்து விடுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது ஸ்ரீமத் பாகவதம். நீங்க கேட்கும் போது நல்லா புரிஞ்சுப்பீங்க. மாதாஜி படி. பரஸ்தஸ்மாத்து பாகுன்யோ யக்தோ வ்யக்தாத் சநாதனஹ யக்ஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந விநஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ பிரளயம் நடக்கும் போது எல்லாமே அழிக்கப்படுகிறது, இந்த பூமி எல்லாமே அழிக்கப்படுகிறது. அப்போ இங்க என்ன சொல்றார், எது அழிக்கப்படாதது அப்படின்னு நீங்க வந்து சொல்றார். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை.
சோ இந்த உலகத்துல இருக்கிற அத்துணை பகுதிகளும் பிரளயம் வரும்போது அழிக்கப்பட்டுவிடும். ஆனா ஒரு பகுதி அழியாது. அது எங்க இருக்கு அப்படின்னா இந்த ஜட உலகத்துக்கு ரொம்ப தூரத்துல அப்பால்ல இருக்கு. அது எப்படிப்பட்டது? நித்தியமானது, திவ்யமானது. சோ இது பரமமானது, அழிவடையாதது. அங்க என்றைக்குமே அழிவு அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. சோ அந்த பகுதி என்னைக்குமே அழிவடையாது, எந்த பிரளயம் தோன்றினாலும். அதுதான் பகவானுடைய ஆன்மீக உலகம். அந்த பகுதிக்கு என்றைக்குமே அழிவில்லை. அந்த பகுதியை போய் சேர்ந்தவங்க அங்க அழிவடையாமல் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டு நிரந்தரமாக இருப்பார்கள். ஹரே கிருஷ்ணா. अग्निर्ज्योतिरः शुक्ल षण्मासा उत्तरायणम् तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्मविदो जना धूमो रात्रिस्तथा कृष्णः षण्मासा दक्षिणायनम् तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த 2 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் யார் இறந்ததுக்கு அப்புறம் எங்க போய் சேர்றாங்க அப்படிங்கறதுதான். எப்போ இறக்குறாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க எங்க போய் சேர்றாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பகவான் இந்த 2 ஸ்லோகத்துல சொல்றார். பரபிரம்மனை அறிந்தவர்கள், அதாவது பகவானை பற்றி அறிவை விருத்தி செய்து கொண்டவர்கள், அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், அதாவது வெளிச்சத்துல, பகல்ல, ஒளியில், பகலின் நல்ல நேரத்தில். சோ நம்மளுக்கு தெரியும் நல்ல நேரம் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல நேரத்துல, வளர்பிறையில, சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில். சோ நம்மளுக்கு தெரியும் உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு 2 இருக்கு. சோ அந்த மாதிரி 6 மாதங்கள்ல எப்போ சூரியன் வடக்கு நோக்கி செல்கிறாரோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இறக்கிறவர்கள் பகவானை சென்று அடைகிறார்கள். அதாவது பகல் பொழுதுல, நல்ல நேரத்துல, வளர்பிறை இருக்கிற சமயத்துல, சூரியன் வடக்கு நோக்கி செல்கின்ற அந்த 6 மாதங்கள்ல. சோ அது எது? உத்தராயண காலம் தையிலிருந்து ஆனி மாசம் வரைக்கும். சோ தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும். சோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவோம். பகல், இரவு அதெல்லாம் சொல்லுவோம். வளர்விரை, தேய்விரை அப்படின்லாம் சொல்லுவோம். சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள், முதல்ல நான் சொன்ன மாதிரி அந்த சமயத்துல இறக்கிறவர்கள் பரமனை போய் அடைகிறார்கள். சோ அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, புகையிலும், இரவிலும், தேய்பிரையிலும், சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். சோ இந்த மாதிரி சமயத்துல இறக்கிறவர்கள் சந்திரலோகத்துக்கு போறாங்க. அந்த யோகிகள் சந்திரலோகத்துக்கு போய் அவங்களுடைய புண்ணிய பலன்கள் தீரும் வரை அங்க இருந்துட்டு அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த பிறவியிலே பிறப்பெடுத்து வருகிறார்கள் அப்படின்னு. ஆனா பகவான் ஒரு விஷயத்த ரொம்ப தீர்க்கமா சொல்லி இருக்கிறார். என்னுடைய பக்தர்கள் இத பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் என்னுடைய பக்தர்கள். அதனால அவர்கள் நிச்சயமாக என்னை நினைத்து கொண்டு என்னையே அடைவார்கள். என்னுடைய அவங்க பகல்ல இருந்தாலும் சரி, இரவுல இருந்தாலும் சரி, நல்ல நேரத்துல இருந்தாலும் சரி, வேற நேரத்துல இருந்தாலும் சரி, அது உத்தராயணமா, தட்சிணாயணமா, கிருஷ்ணபட்சமா, சுக்லபட்சமா அப்படின்னு யாரும் பார்க்க வேண்டியதில்லை. என்னுடைய தூய்மையான பக்தர்கள் நிச்சயமாக என்னை அடைவார்கள். பக்தர்கள் இத பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். அவங்களுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறார். படிங்க. வேதேஷு யக்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்ஏதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைத்தி சாத்யம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். சோ நம்ம பார்த்தோம், எல்லா யோகங்களை விட, கர்ம யோகத்தை விட, தியான யோகத்தை விட, ஞான யோகத்தை விட, அஷ்டாங்க யோகத்தை விட பக்தி யோகம் சிறந்தது. பக்தி யோகம்னா பகவானுக்கு அன்போட, பக்தியோட, நம்பிக்கையோட நம்ம சர்வீஸ் பண்றது, அதுதான் பக்தி யோகம். அந்த பாதையை யார் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அவங்க எதற்கு சமமானவர்கள்னு பாத்துக்கோங்க.
4 வேதங்களை படித்து கரைச்சு குடிச்ச சதுர்வேதி. அந்த வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், மிகப்பெரிய யக்னங்களை எல்லாம் செய்தவர்கள், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், கர்மயோகம் ஞான யோகம் செய்தவர்கள். சோ இதுல இதெல்லாம் செய்தா என்ன பலன் கிடைக்குமோ, வேதத்தை படிச்சா என்ன பலன் கிடைக்கும், யாகங்களை செய்தால் என்ன பலன் கிடைக்கும், தவம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், தானம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும், கர்மயோகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், ஞான யோகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அத்துணை பலன்களும் இந்த பக்தி தொண்டுல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பக்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சோ தராசுல இதெல்லாம் படிச்சவங்க எல்லாம் ஒரு இடத்துல, பக்தி தொண்டு செய்யறவங்கள ஒரு இடத்துல அப்படின்னு வச்சா ரெண்டும் சமமாயிடுமா. இந்த பலன்கள் என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பா பக்தி தொண்டில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும், 1% கூட குறையாது. அப்போ பக்தி தொண்டு செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று அவங்க வேதங்களை கரைச்சு குடிச்சவங்களுக்கு சமம். அந்த மாதிரி சமமா இருக்கிறவங்க, பக்தி யோகத்துல இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவர்கள் நிச்சயமாக உன்னதமான இடத்தை, நித்தியமான இடத்தை, அதாவது பகவானுடைய அந்த திருநாட்டை அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு உறுதியாக சொல்லி இருக்கிறார். இப்போ நம்ம பார்க்க போறது பகவானுடைய திருநாடு, பகவானுடைய திருநாடு கோலோக விருந்தாவனம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. அந்த கோலோக விருந்தாவனத்தை தான் சேலம் இஸ்கான் நம்மளுக்கு ஒரு சார்ட் மாதிரி போட்டு கொடுத்திருக்காங்க. இதுல இங்க மேல ரோஸ் கலர்ல இருக்கிறது பகவானுடைய கோலோக விருந்தாவனம். இங்கேதான் பகவான் கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணியும் மற்ற அந்த கோப கோபியர்கள் எல்லாமே இங்க இருக்கிறாங்க. இங்க 4 வாயில்கள் இருக்கிறது. இந்த 4 வாயில்களுக்கும் காப்பாளர்கள் இருக்கிறார்கள். சோ இங்க நம்ம இங்க பூலோகத்துல இருக்கிற மாதிரியே பூரி ஜெகநாதர், மதுரா, துவாரகா எல்லாமே இருக்கிறது. இதை நம்ம பின்னாடி ஜூம் பண்ணி பார்க்கலாம். அப்போ கீழே இருக்கிறது என்ன அப்படின்னா, இது நாராயணருடைய வைகுண்ட லோகம். இங்கே மகாலட்சுமி தாயாரும் நாராயணரும் அவங்களுடைய சகாக்களும் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே என்ன இருக்கு, இங்க ஒரு ப்ளூ கலர்ல ஒரு கோடு வந்திருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஆன்மீக உலகம், இது பௌதீக உலகம். சோ இங்க இருக்கிறது விரஜா நதி. இந்த ஆன்மீக உலகத்தையும் இந்த பௌதீக உலகத்தையும் இது பிரிக்குது. இந்த விரஜா நதி பிரிக்கிறது. சோ இந்த விரஜா இங்க நம்ம ஜூம் பண்ணி பார்க்கலாம். இது நாங்க பாருங்க பகவானுடைய கோலோக விருந்தாவனம். உங்களுக்கு இத கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அதை ஜூம் பண்ணி பெருசாக்கி இதையெல்லாம் யார் யார் இந்த வாயில் காப்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க. இங்க பாருங்க, மதுரா இருக்கிறது, ஜெகநாத் பூரி இருக்கிறது, துவாரகா இருக்கிறது. சோ இங்க எல்லாமே ஒரு ஒரு வேதங்கள் காத்து கொண்டிருக்கிறது வாயில்களை பாருங்க. ரிக்வேதம், இந்த மாதிரி சாம வேதம், யஜுர்வேதம், இந்த மாதிரி இங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஸ்வேததீப் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறது பாருங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர் இருக்கும். இங்க இருக்கிறவர்கள் ராதாராணி. இங்க பாருங்க அவங்களுடைய சகிகள், அவங்களுடைய பேர்கள் எல்லாமே இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பகவானுடைய கோலோக விருந்தாவனம். இதுதான் ஹையஸ்ட், ஆன்மீக உலகத்திலேயே ஹையஸ்டா இருக்கிறது. அடுத்தது நாராயண லோகம். இங்க பாருங்க பகவான் நாராயணராக இருக்கிறார், மகாலட்சுமி தாயாரோட அவங்களுடைய சகாக்களோட இங்க இருக்கிறாங்க. இங்கேயும் பாருங்க சுமுகா அப்படின்னு ஒரு வாயில், ஒவ்வொரு வாயிலுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க சண்டா பிரசண்டா, அவங்க இந்த வாயில காப்பாத்திட்டு இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு வாயில் காப்போம். ஜெய விஜயா, நம்ம கூட பெருமாள் கோயிலுக்கு போகும்போது 2 பேர் இருப்பாங்க துவாரபாலகர்கள், அந்த ஜெயா விஜயா தான் இங்க இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாயில் காப்பாளர்களும் இங்க இருக்கிறாங்க. வாமனா, குமுதக்ஷா, ஒவ்வொரு கார்னருக்கும் ஒரு ஒரு பேர் கொடுத்திருக்காங்க பாருங்க. இதையெல்லாம் நீங்க நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. இப்போ அதுக்கும் கீழே இங்க பாருங்க விரஜா ரிவர். சோ இங்க விரஜா ரிவர், இங்க பிரம்மஜோதி, பகவானுடைய அந்த இதுவரைக்கும் பிரம்மஜோதி தெரியுது. இதுக்கப்புறம் அவருடைய அந்த பிரகாசம் தெரியல. சோ இங்க வரைக்கும் அவருடைய பிரகாசம் தெரிஞ்சிருக்கு. சோ இந்த விரஜா ரிவர், இதுக்கு காரணக்கடல் அப்படின்னு கூட ஒரு பேர் சொல்லலாம். இந்த காரணக்கடல்ல பகவான் விஷ்ணு, அவருடைய கிருஷ்ணருடைய அவதாரம் தான், எக்ஸ்பான்ஷன் தான். அவர் இங்க காரணக்கடல்ல படுத்துட்டு இருக்கிறார். இவருக்கு பேரு என்ன அப்படின்னா காரணோதகசாயி விஷ்ணு அப்படின்னு பேரு. சோ இவருடைய அந்த மூச்சு காற்றிலே இருந்து
நிறைய இந்த கோல்டன் பால்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து ஒவ்வொரு பிரபஞ்சங்கள். அந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே இவருடைய மயிர்கண்களிலே இருந்து மூச்சுக்காற்றிலே இருந்து அப்படியே வெளியில வந்துட்டு இருக்கு. சோ இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் படைப்பவராக இருக்கிறார். சோ இந்த விஷ்ணுவுக்கும் இந்த விஷ்ணுவுக்கும் இவரும் விஷ்ணுதான். 3 விஷ்ணுக்கள் இருக்கிறாங்க. 3 விஷ்ணுக்கள் இல்ல. இவர் வந்து காரணோதகசாயி விஷ்ணு, இவர் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, அப்புறம் இன்னொரு விஷ்ணு இருக்கிறார், க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அவர்தான் நம்ம மனசுக்குள்ள பரமாத்மாவாக இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுக்களுமே பகவான் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றுகிறார்கள். சோ இந்த மற்ற விஷ்ணுக்களுக்கும் இவருக்கும் இந்த விஷ்ணுவுக்கும் இந்த விஷ்ணுவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா, இவருக்கு பாருங்க அனந்த சேஷன் இருக்கிறாரு படுக்கையா. பாத சேவனம் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. ஆனா இவங்க 2 பேரும் இங்க மிஸ் ஆகியிருக்காங்க. சோ இது வந்து ஒரு டிஃபரன்ஸ் காரணோதக சாயி விஷ்ணுவுக்கும் கர்ப்போதக சாயி விஷ்ணுவுக்கும். சோ இங்க வந்து மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. இங்க வந்து சம்பா ருத்ரர் சிவபெருமான் இருக்கிறார். இங்கே மாயா துர்கா தேவி இருக்கிறாங்க. சோ அது இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் பகவான் படைக்கிறாரு. இந்த பிரபஞ்சத்தை வந்து ஒரு தேங்காய் உடைக்கிற மாதிரி 2ஆ உடைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாதி தேங்காய் தான் இது. அந்த தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கிற அந்த கடல் தான் வந்து கர்ப்போதக சாயி. இங்க விஷ்ணு படுத்துட்டு இருக்கிறார். அந்த இங்க சரிங்களா, இன்னொரு விஷ்ணு. இந்த விஷ்ணுவனுடைய நாபி கமலத்திலே இருந்து ஒரு தாமரை தண்டு கிளம்பி இங்க வருது. சோ இந்த இடத்துலதான் வந்து பிரம்மா இருக்கிறார். பிரம்மாவை வந்து அவர் படைச்சிருக்கிறார். அங்கதான் வந்து மாதாஜி இதை ஜூம் பண்ண முடியுமா? இந்த ஜூம் பண்ண பிக்சர் இருக்கா உங்ககிட்ட? இல்ல மாதாஜி, நம்ம தனியா உங்களுக்கு சென்ட் பண்ணிடலாம். நீங்க அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்க சரிங்களா. இங்க வந்து 17 14 உலகங்கள் இருக்கு. 14 உலகங்கள் சரிங்களா. இந்த நடுவுல இருக்கிறது வந்து பூமி, இங்க மேல இருக்கிறது வந்து மேலுலகங்கள், இது எல்லாமே கீழ் உலகங்கள். பூமிக்கு அடியில பாதாளத்துல இந்த 7 உலகங்கள் இருக்கு. இந்த 7 உலகங்கள்ல யார் யார் இருக்கிறாங்க, வசிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நானு நோட் பண்ணி வச்சிருக்கேன், பாக்குறேன். மேல வந்து இருக்கிறது வந்து சத்தியலோகம். இங்க இதுதான் வந்து பிரம்மாவினுடைய லோகம், சத்தியலோகம் சரிங்களா. இங்க பிரம்மதேவன் இருக்கிறார். சோ அடுத்தது வந்து தபோலோகம். இங்க வந்து தேவதைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே வந்து ஜனோலோகம். இங்க வந்து பித்ருக்கள், அதாவது இறந்து போன முன்னோர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே வந்து மகர லோகம். இங்க வந்து இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே வந்து ஸ்வர்கலோகம். இங்க முனிவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இங்க அடுத்தது வந்து புவர்லோகம். இங்கே கிரகங்கள் நட்சத்திர தேவதைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே வந்து பூலோகம், நடுவுல நம்ம எல்லாம் இருக்கிறோம். அதுக்கும் கீழே இருக்கிறது எல்லாமே பாதாள லோகங்கள். இங்க வந்து பாதாளம் பூமிக்கு கீழே இருக்குது. இதுல வந்து என்னென்ன லோகங்கள் இருக்கிறது அப்படின்னா, அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, பாதாள, ரசாதன அப்படின்னு 7 உலகங்கள், கீழுலகங்கள் இருக்கிறது. இந்த அதல அப்படிங்கிற அந்த பாதாள உலகத்துல காமுகர்கள் இருக்கிறாங்க. காமுகத்துலன்னா காமம் மிகுந்தவர்கள். சோ விதல அப்படின்னா அரக்கர்கள் இருக்கிறாங்க. சுதல அப்படின்னா அது மகாபலிக்காக பகவான் ஏற்படுத்தின உலகம். அங்க இருக்கு, அங்க மகாபலி இருக்கிறார். மகாபலி சக்கரவர்த்தி தெரியும் உங்களுக்கு. அந்த 3 அடி மண் கேட்டார் பாத்தீங்களா, அந்த ராஜா தான் அவரு. சோ அடுத்தது வந்து தலாதலன்னா அந்த இடத்துல மாயாவிகள் இருக்கிறாங்க. மகாதலத்துல வந்து அசுரர்கள் இருக்கிறாங்க. பாதாள உலகத்துல வந்து வாசுகி உள்ளிட்ட பாம்புகள் இருக்கிறாங்க. பிரசாதல அப்படிங்கிற இடத்துல அசுரர்களுடைய குருமார்கள் இருக்கிறாங்க. இப்படி 7 உலகங்கள்ல, பாதாள உலகங்கள்ல விதவிதமான மக்கள் வந்து இந்த அசுரர்கள் எல்லாமே வசிக்கிறார்கள். சோ இதுதான் வந்து கோலோக சாட் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல வந்து இங்க பாருங்க, நம்ம இந்த மகதத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மகதத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எதால் ஆக்கப்பட்டது அப்படின்னா, இது பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, எர்த், வாட்டர், பாருங்க, ஃபயர் அப்படின்னு பஞ்சபூதங்களாலும். அது மட்டும் கிடையாது, பொய் அகங்காரம், மனம், புத்தி, அகங்காரம், இதனாலே இது வந்து ஆக்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே மகதத்துவம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் கோலோக சாட். இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா, கிருஷ்ணருடைய லீலைகளை பாக்குறோம். அவருடைய லீலைகள் நம்மளுக்கு என்றைக்குமே அடுக்காத விஷயம். சோ இங்க பாருங்க, அவர் சாப்பிடுறது மட்டும் இல்லாம குரங்குக்கு,
இல்லையா? எல்லாத்துக்கும் குடுத்துட்டு தான் அவர் வந்து சாப்பிடுவார். கடைசியா தான் சாப்பிடுவார். யாரோ ஒரு அம்மா கிட்ட, யசோதா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டார். பாருங்க. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் எடுத்தார். எப்படியோ மாட்டிக்கிட்டார் அம்மா கிட்ட. சோ அதுதான் வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். தாமோதர லீலை படிக்கும்போது நீங்க ரொம்ப அனுபவிப்பீங்க. இந்த அவருடைய லீலைகளை எல்லாம். இங்க குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. இத நான் உங்களுக்கு இந்த விஷயத்த நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன்னு நினைக்கிறேன். அப்போ வயசான காலத்துல உன்னை வந்து நினைக்கிறது ரொம்ப கஷ்டம் கிருஷ்ணா. என்னுடைய எனக்கு வந்து கபம், வாதம், பித்தம் எல்லாம் வந்து என்ன நெஞ்ச நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை வந்து தருமாற செஞ்சிடும். அப்போ மரணம் ஏற்படுத்தும் அந்த நிலையில நான் உன்னை மறக்காம போயிட்டா நான் என்ன செய்வது அப்படின்னு இங்க வந்து குலசேகர ஆழ்வார் வந்து தன்னுடைய முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல ஒரு ஒரு ஸ்லோகம் மட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. கிருஷ்ண த்வதீய பத பங்கஜ பஞ்சாந்த மத்வை மே திசது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டா வரோதன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தருமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு வந்து அவருக்கு ஒரு சந்தேகம். அதனால அவர் என்ன சொல்வார் அப்படின்னு கேட்டா, அவர் நான் இப்ப நல்லா இருக்கேன், உன்னுடைய நாமங்களை வந்து நான் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை இப்பவே உங்களோட திருவடியில சேர்த்துக்கோங்க அப்படின்னு வந்து அவர் வந்து வேண்டார். சோ அதுதான் இந்த ஸ்லோகம். சோ இதோட இந்த சாப்டர் முடியுது. ஆனா மாதாஜி உங்களுக்கு வந்து அஜாமிலன் கதை சொல்லணும். அதுக்காக நான் அந்த ஸ்லைட்ஸ் போடுறேன். மாதாஜி ரெடியா இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்காங்களா மாதாஜி? இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து அஜாமிலன் அப்படின்ற ஒரு பிராமணருடைய கதையை கேட்கும். அவர் வந்து ஒரு பிராமண சம்பிரதாயத்தைப்படி வளர்ந்தவர். அவர் வந்து கன்யா குப்ஜ் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தார். அவருக்கு அழகான மனைவி, ஒரு நல்ல இதுவா வளர்ந்துட்டு அவருடைய குடும்பம் போயிட்டு இருந்தது. அவர் கடவுள் பக்தி ரொம்ப மிக்கவரா இருந்தார். அவர் வந்து டெய்லி ஹோமம்லாம் செஞ்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஹோமத்துக்கு உண்டான சாமகிரியங்கள், அதாவது குச்சி, விறகு அந்த மாதிரி எல்லாம் வேணும் இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வேண்டி அவர் போயிருந்த போது அங்க ஒரு விலை மாதுவும் யாரோ இருக்கிறத அவர் பார்த்துட்டு அவருடைய மனசு சஞ்சலம் அடைஞ்சிடுறது. அப்போ அது அவர் அந்த விலை மாது மேல அவருடைய மனசு ரொம்ப பறிகொடுத்து அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறார். தன்னுடைய மனைவியெல்லாம் மறந்துட்டு அவள் பின்னாடியே அவளை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த தொடங்கிட்டார். அப்போ அவருடைய நல்ல குணங்கள், பிராமண குலம், கடவுள் பக்தி எல்லாமே அவர் இழந்துட்டார் இதனால. அப்போ அந்த புது மனைவி மக்களை பராமரிக்கிறதுக்கு வேண்டி அவர் வந்து கொலை, அப்புறம் கொள்ளை, சூடாடுதல், அப்புறம் உண்டாக்குறது, இப்படி எல்லாம் அவர் செஞ்சு ஒரு பாவ செயல்கள்ல ஈடுபட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி ஒரு 88 வயசு ஆயிடுறது அவருக்கு. அப்போ அவருக்கு 10 மகன்கள் இருந்தார். கடைசி மகனுடைய பேர் வந்து அவர் வந்து நாராயணன் அப்படின்னுட்டு அவனுக்கு பேரை வச்சார். அவன் சின்னதா இருக்கும் போதே அவனை கொஞ்சுறது, குலாவுறது, நாராயணா இங்க வா, நாராயணா இது சாப்பிடு, நாராயணா இங்க வா அப்படின்னுட்டு அந்த பையனுடைய பேரை அவர் நிறைய உச்சரிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த எப்பயோ செஞ்ச அந்த புண்ணியங்கள்லாம் இருந்தது இல்லையா, அவர் யாகங்கள் செஞ்சு கடவுள் பக்தியில இருந்ததுனால அவருடைய கடைசி காலம் அவருக்கு கிட்டக்க வரும்போது அவருக்கு யமதூதர்கள்லாம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சு. அப்போ அவர் அவளெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு பயம் வந்துடுறது. பயம் வந்தோடனே அவரையும் அறியாம அந்த கடைசி பையனை நாராயணா நாராயணான்றது அவனை கூப்பிடுறாரு. பயத்தினால கூப்பிடுறாரா இல்லைன்னா மனசு இதுவாகி ஒரு உண்மையா கடவுளையே கூப்பிட்டாரான்றது அவருக்கு அந்த சமயத்துல அவருக்கு அது இது பண்ண முடியல.
அப்படி அது கூப்பிட்ட உடனே என்ன ஆனாலும் அந்த விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துடுறான் இவர் இப்படி கூப்பிட்ட உடனே. அப்ப அவளுக்குள்ள விஷ்ணு தூதர்களும் யமதூதர்களும் பேசிக்கிறது இவருக்கு தெரியறது, கேட்கறது. அப்போ அவருடைய உயிரை நீ இப்ப எடுக்க முடியாதுன்னுட்டு விஷ்ணு தூதர்கள் சொல்றான். யம தூதர்கள் இல்ல, அவருக்கு டைம் ஆயாச்சு, நான் எடுக்கணும்ன்ற மாதிரி அவா பேசிக்கிறான். அப்போ விஷ்ணு தூதர்கள் சொல்றா, கடைசி நிமிஷத்துல அவர் வந்து நாராயணனை கூப்பிட்டதுனால நாங்க அவரை காப்பாத்தியே ஆகணும், அதனால நீங்க உயிரை இப்ப எடுக்க முடியாதுன்றத அவ சொல்லி இது பண்ணிடுறான். அப்போ அவருக்கு அந்த திரும்பி அவருக்கு கொஞ்ச நாள் கூட அவருக்கு உயிரோட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு பிராப்தி கிடைக்கிறது. அப்போ அந்த சமயத்துல அவர் என்னெல்லாம் தப்பு பண்ணினார், தான் எப்படியெல்லாம் இருந்துட்டோம் என்ன அது அப்படிங்கறதெல்லாம் அவர் உணர்ந்துடுறார். ஓ, நம்ம கொஞ்சம் அந்த கடைசி நிமிஷத்துல நம்ம நாராயணான்னு கூப்பிட்டதுக்கே நம்மளுக்கு கடவுள் நம்மளுக்கு இந்த திருப்பி இன்னும் கொஞ்ச நாள் இந்த சுவாமியை நினைக்கிறதுக்கு வேண்டி இந்த உயிர் பிச்சை கொடுத்தா மாதிரி ஒரு இது கிடைச்ச போது, நான் வாழ்நாள் முழுக்க நான் அவருடைய பேரை நான் சொல்லியிருந்தேன்னா எனக்கு எவ்வளவு ஒரு நல்லது கிடைச்சிருக்குன்றத அவர் உணர்ந்துடுறார். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த கடைசி அவருக்கு கூட கிடைச்ச அந்த காலத்தை வந்து அவர் வந்து ரிஷிகேஷ்ல போய் இருந்து கொஞ்சம் அவர் வைகுண்டத்துக்கு சுவாமியே நினைச்சுண்டு வைகுண்ட விமானத்துல ஏறி அவர் வைகுண்டத்தை அடைஞ்சிடுறார். இதுதான் இவருடைய கதை, அஜாமலனுடைய கதை. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, நம்ம எப்பவுமே கடவுளுடைய பேரை நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோமானா கண்டிப்பா அவர் கீதையில இது பண்ண மாதிரி நம்மளுக்கு வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஆனா நம்ம வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு கடைசி நேரத்துல நாராயணான்னு ஒரு தடவை சொன்னா போதுமா அப்படின்னு வந்து சில பேர் குதர்க்கமா கேட்பாங்க. இல்ல, அப்படி கிடையாது. நம்மளுடைய புரிதல் என்னவா இருக்கணும் அப்படின்னா, அஜாமிலன் வந்து ஒரு நல்ல ஒரு பிராமணர், நல்ல எல்லா ஒரு வேதம் கற்றவர். சோ அவர் நல்லபடியா வந்து பக்தி செய்து அப்படி இருக்கிற நிலைமையில தான் அவன் வந்து நிலை தடுமாறி போயிட்டார். அவருடைய புலன்கள் வேற மாதிரி போயிடுச்சு. சோ அவர் இதுவரைக்கும் செஞ்ச பக்தியினாலதான் அவருக்கு கடைசியில வந்து இப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது அப்படிங்கறத வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா.